காதல் இரு உள்ளங்களின் பரஸ்பர அன்பா? எனக்கு நீ உனக்கு நான் என்று இரு மனங்களின் அன்பின் பரிமாற்றமா? இனம் புரியாத ஈர்ப்பா, இல்லை அன்பெனும் ஆயுதமா? காதல் இவை அனைத்திற்கும் மேலானது. உலகின் அபூர்வமான, எவராலும் புரிந்து கொள்ள முடியாத இயற்கையின் அற்புத சக்தி. கட்டுப்பாடில்லாதது, கரை இல்லாதது, கரையும் இல்லாதது, கடக்க முடியாதது, நம் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. மன இறுக்கங்களையும் தனிமையும் தகர்த்து உற்சாகமான சூழலை ஏற்படுத்தக்கூடியது. இதற்கு நிறமில்லை, மதமில்லை, இனமில்லை, வயதில்லை, மொழியில்லை, விலையும் இல்லை. நம்முடன் உள்ளவர்களின் பலரின் கருத்து, ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பதுதான் காதல். அது திருமணத்தில் முடிந்தால் காதலும் காதலர்களும் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று எண்ணுகின்றன. அப்படியல்ல காதல். திருமணத்திற்கு பிறகுதான் காதல் மிக முக்கிய பொறுப்புகளுடன் துவங்குகிறது. அனைத்து உறவுகளையும் அரவணைத்து அனுசரித்து செல்வதுதான் காதலின் முக்கிய கரு. எனக்கு நீ உனக்கு நான் என்பது அல்ல காதல். உன் குடும்பத்திற்கு நான், என் குடும்பத்திற்கு நீ, நம் குடும்பத்திற்கு நாம் என்பதுதான் காதல். சுயநல எண்ணங்கள் இல்லாமல் பொதுநல எண்ணங்கள் மேலோங்க வேண்டும். உறவுகளையும் நல்ல மனங்களையும் ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க வேண்டும். அப்படியானால் காதல் எப்போதுதான் வெற்றியடைகிறது? 20 40 அல்லது 60? நாட்கள் நகர நகர ஒரு கட்டத்தில் உரையாடல் என்பது சற்று குறைவாகும். எப்போதாவது உரையாடல் நிகழ்ந்தாலும் அதுவும் விவாதமாகவே இருக்கும். பேசும் சொற்கள் கூட அதிரடியாகும். இவ்வளவு காலம் உன்கிட்ட ஓட்டிட்டேன், இனி எப்படி தான் ஓட்ட போகிறேன்னு தெரியல அப்படின்னு வெறுப்பான சொற்கள் வரும். ஆனால் அது வெறும் சொல்லாக மட்டுமே இருக்கும். இவை அனைத்தும் மனதிற்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டதன் வெளிப்பாடுதான். நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதா என்ன? இது போன்ற சொற்கள் அடிக்கடி வரும். ஆனால் மனம் முழுவதும் அவர்கள்தான் நிறைந்திருப்பார்கள். ஆம், துள்ளி குதித்து ஓடும் காலத்தில் அனுபவித்த காதலை விட தடித்துணையோடு வாழும் காலத்தில் வாழ்க்கை துணை மீது வரும் காதல் மிகவும் பலமானது. இரு சூழ்நிலைகளிலும் நபர்கள் ஒருவராக இருந்தாலும் 60 வரும் காதல்தான் பக்குவமடைகிறது. மிகவும் கஷ்டமான சூழல்களின் துணையாக இருந்து வந்த வாழ்க்கை துணை ஆழ் மனதில் தெய்வத்திற்கு மேலான இடத்தில் இருப்பார். அப்போதுதான் காதல் முழுமையாக நிறைவு பெறுகிறது. கண்டதும் காதல், காணாத காதல், பேசியே காதல், பேசாமலும் காதல், கனவுலக காதல் என பல வகையாக பிரித்து வைத்துள்ளனர். இவை மட்டும்தான் காதலா? உனக்கு எதிரே உள்ள ஒரு ரோஜா மலரை பார். ஆஹா, எவ்வளவு அழகு! கண்களை கவரும் அதன் வண்ணம், அதன் இதழ்கள் எவ்வளவு நெருக்கமாக ஒன்றன் மீது ஒன்றாக அடர்த்தியாக பின்னி பிணைந்துள்ளது. மொத்த இதழ்களையும் தாங்கி கம்பீரமாக நிற்கிறதே அதன் காம்பு. எவரும் என்னை தீண்டும் முன் யோசிக்க வேண்டும் என்று கொக்கி போன்ற முட்களும் உள்ளதே. இவை அனைத்தையும் மெருகேற்றுவது போல் மார்கழி மாத பனித்துகள் ரோஜாவின் மீது ஒட்டிக்கொண்டு அழகுக்கு அழகை சேர்க்கிறதே. இவ்வளவு அழகாக ஆழமாக ஒரு ரோஜாவை பார்க்க உன்னால் முடிகிறது என்றால் நீயும் காதலில் விழுந்து விட்டாய். ஆம், உன் காதலி ரோஜா. யார் அவள்? அவள் என்னையே பார்க்கிறாளே. நான் இயல்பாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுதும் திரும்பி திரும்பி என்னையே பார்க்கிறாள், சிரிக்கிறாள். நான் வேறு இடத்திற்கு சென்றாலும் என் பின்னாலே பாய்ச்சலாய் வருகிறாள். வந்து என்னை ஏற இறக்க பார்க்கிறாள். அவள் அப்படி ஒன்றும் பெரிய அழகில்லை. நேர்த்தியான உடையோ ஒழுங்கான தலைவாரல்கள் கூட இல்லை. இருப்பினும் ஏனோ என்னை மிகவும் ஈர்க்கிறாள். அவளை மறக்க மனம் மறுக்கிறது.
என் கண்களுக்குள்ளேயே புதைந்து என்னை உருக்குலைக்கிறாள். என்னை மிகவும் கொன்று கொன்று வெல்கிறாள். ஆம், தத்தி தத்தி செல்கிறாள், விழுகிறாள், பின் சிரிக்கிறாள், திரும்பவும் எழுந்து தட்டு தடுமாறி நடந்து விழுகிறாள். கண்களில் கண்ணீர் தேம்ப, வாயில் எச்சில் சொட்ட, அப்பா தூக்கி என்று மழலை மொழியில் சினுங்குகிறாள். நான் உறைந்து நிற்கின்றேன். யார் அவள்? என் மனம் ஒரு நிமிடம் இன்பத்தில் ஊறி படபடத்து என்னை நகர்த்துகிறது. ஆம், ஒவ்வொரு தந்தையிடமும் கேட்டு பாருங்கள் மகள் மீது கொண்ட காதலை. அன்பு, ஈர்ப்பு, விருப்பம், எதிர்பார்ப்பு, கருணை, காதல் என்று வார்த்தைகள்தான் வெவ்வேறாக இருக்கிறதோ தவிர அதன் ஆழமான உணர்வு என்றும் ஒன்றுதான். ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பது மட்டும் காதலாகாது. காதல் உலகம் முழுவதும் நிரம்பியுள்ளது. காதலால் தான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. பச்சை கிளிக்கு கோவை கனி மீது காதல், தேனிற்கு பூக்கள் மீது காதல், பூக்களுக்கு செடிகள் மீது காதல், செடிகளுக்கு மண் மீது காதல், மண்ணுக்கு மலை மீது காதல், மலைக்கு வான் மீது காதல், வானுக்கு பகல் மீது காதல், பகலுக்கு இரவு மீது காதல், இரவுக்கு நிலவு மீது காதல், நிலவுக்கு காதல் மீது காதல், காதலுக்கு பூ உலகின் மீது காதல். நீயும் காதலித்துப் பார். காதல் இனிக்கும், வாழ்வு செழிக்கும். நன்றிகள் பல.